இதுவரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சந்திராஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம ஒரு சுவையான மசால் வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் மசால் வடைக்காக 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை ஊற வச்சிருக்கேன். நம்ம கடலைப்பருப்பு எப்பவுமே அரை மணி நேரம் இல்லைன்னா 1 மணி நேரம் ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணுன்ற அவசியம் இருக்காது. ஆனால் காலையில் நம்ம அவசரத்துக்கு செய்யும் பொழுது அந்த டைமில் ஊற வச்சு செய்ய லேட் ஆகும். அதனால நைட்டே கடலைப்பருப்பை அலசிட்டு தண்ணி இருத்துட்டு வச்சிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா காலையில் நல்லா ஊறி இருக்கு. இப்போ இந்த கடலைப்பருப்பை வச்சு தான் நம்ம மசால் வடை செய்ய போகிறோம். இப்போ நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் கடலைப்பருப்பை சேர்த்துடலாம். இது கூட தேவையான அளவு கல் உப்பை நான் சேர்த்துக்கிறேன். மசால் வடைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மெதுவடை மாதிரி ரொம்ப அரைக்க வேணாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டா போதும். இதில் கடலைப்பருப்பு அங்கங்கே தெரிகிற மாதிரி இருக்கணும். அதனால நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போல சோம்பு சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோம்பும் 2 காஞ்ச மிளகாவும் சேர்த்து கூட நம்ம இந்த மசால் வடைக்கு அரைச்சிக்கலாம். ஆனா நான் இன்னைக்கு மசால் வடைக்கு பச்சை மிளகாவும் வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். இப்போ இது கலந்தாச்சு. இப்போ நம்ம வடையை சுட்டு எடுத்துடலாம். இதுக்காக நான் ஒரு கடாயில் தேவையான அளவு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மசால் வடையை தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய மசால் வடை ஒரு பக்கம் நல்லா செவந்துடுச்சு. இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மசால் வடை 2 பக்கமும் நல்லா செவந்ததும் நம்ம எடுத்துடலாம். இந்த மழை நேரத்தில் நல்லா மொறுன்னு ஒரு மசால் வடை காஃபி அல்லது டீயோட சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மசால் வடையை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் உங்களுக்காக வந்துட்டே இருக்கு. இதுக்காக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. நான் இன்னொரு சுவாரஸ்யமான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.